நிலத்தடி நீரோட்டம் காணும் உலக தமிழ் விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீரோட்டத்தை பற்றி யோசிக்க போகிறேன். அதாவது உங்கள் முன்னாடியே யோசிக்க போகிறேன். அதில் என்ன வருதோ அதை தான் உங்களுக்கு இன்றைக்கி ஒரு கண்டென்ட்டாக உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஒரு வித்தியாசமாக இருக்கட்டுமேன்னு தான், வித்தியாசமாக இல்லை, வந்தேன். சரி ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு தோணுச்சு. அது எல்லாமே ரியலாக இருக்குன்னு பார்க்குறேன். ரியலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள், நான் நிலத்தாண்ட வந்தேன், எப்படி இருக்குன்னு அப்படியே கொடுக்க போகிறேன். மற்றபடி இங்கே எதுவுமே மாற்றம் கிடையாது. ரொம்ப என்ன கொடுக்கலாம் ஒரு கண்டென்ட்னு சொல்லிவிட்டு யோசிச்சுட்டு நல்லா மேக்கப் பண்ணிவிட்டு வந்தோன்னு வச்சிங்களேன், வீடியோ முன்னாடி வந்ததும் சிலது செதறி போகுது. அதனால் ரியலாக இருக்கட்டும் எல்லாமே அப்படின்றதுனால தான் நானும் ரியலு, இங்கே சுற்றி இருக்கிறதும் ரியலு, பேச்சொலியும் ரியலு, எல்லாமே ரியலாக இருக்குது. இன்றைக்கி என்ன ஒரு கண்டென்ட்னா, தற்காலிகமாக என்னுடைய மெயினில் உங்களுக்காக நான் எதை பற்றி கொடுக்க வர போகிறேங்கிறது தான் இன்றைக்கி கண்டென்ட்டே. சரி வாங்க உள்ளே போயிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணீர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாமளும் இந்த இடத்துல நிற்கிறோம், நீங்களும் இந்த இடத்துல நிற்கிறீங்க. இப்போவே நான் யோசிக்க போகிறேன், இதுதான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் எதையுமே யோசிக்கல. இப்போ தான் யோசிக்க போகிறேன். என்னுடைய யோசனையில் எது வருதோ அது ஒரு கண்டென்ட்டாக அதை பற்றி சிந்திக்கிறதோ இல்லை அது ஒரு முடிவுக்குண்டான விஷயம் இப்படி எடுத்துங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். எதையுமே கட் பண்ண போகிறதில்ல. அது எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, அப்படியே ரியலாக கொடுக்க வேண்டியது தான். சரி கொஞ்சம் யோசிக்கிறேன், உங்கள் முன்னாடியே யோசிக்கிறேன், கோச்சிக்காதீங்க டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு. யோசனை வந்துடுச்சு. அதாவது இந்த நாம் ஆகாயத்தில் வாழறோம்ல, பூமி பந்தில் தான் நம்ம வாழறோம். பூமி ஒரு பந்து தானே. அப்படி இருக்கிறப்போ இந்த பூமியில் தான் என்ன பண்ணுறாங்கன்னா, மேல் மட்டத்தில் நின்றுட்டு இந்த திசை அந்த திசைன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. பூமி அந்தரத்தில் இருக்குது, சூரியன் ஒரு இடத்துல இருக்குது. இதுக்கு பூமியோட வெளிப்பகுதியில் தான் நாமெல்லாம் இருக்கிறோம். இங்கே தான் நாம் தரையில் நின்றுட்டு இது கீழ்ப்பகுதி மேல் பகுதி அப்படின்னு சொல்கிறோம். பூமியோட அவுட்டில் கீழே என்ன இருக்குது மேலே என்ன இருக்குது, பந்தை விட்டுட்டு சுற்றி வந்தாமே எல்லாமே கீழே தான் நினச்சிக்கலாம், எல்லாமே மேலுன்னு நினச்சிக்கலாம். ஆனால் நாம் எடுக்கிறது தான் கீழ் மேலே அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறோம். சரி, இந்த பூமி பந்தில் தண்ணீர் எப்படி போய்ட்டுருக்குது? ஏன்னா தண்ணீர் ஒரு சிலர் வடக்கு திசையிலேருந்து தான் தெற்கு திசை செல்லுன்றாங்க, ஒரு சிலர் மேற்கு திசையிலேருந்து தான் கிழக்கு செல்லுன்றாங்க, சிலர் இப்படி அப்படி குறுக்கு நெடுக்குமா எதையோ ஒன்று சொல்கிறாங்க. நாம் பார்த்துருக்குறோம் ப்ராக்டிக்கலாகவே. பாகிஸ்தானில் பேர் மறந்துட்டேன், இருந்தாலும் பரவாயில்ல. பாகிஸ்தானில் கூட ஒரு நதி மேற்கு சார்ந்து ஓடுன்ற மாதிரி ஏதோ படிக்கும்போது நினைவில் இருந்தது, மறந்துட்டேன். இன்னும் நம்ம கிழக்கு பகுதியிலையும் பார்த்திங்கன்னா கடல் இருக்குது, மேற்கு பகுதியில் பார்த்தோம்னாலும் கடல் இருக்குது. ஆனால் அங்கே இருக்கிற தண்ணி பெய்கிற மழைலாம் அப்படி தானே நோக்கி ஓடுது, இந்த பக்கமும் அப்படி தானே நோக்கி ஓடுது. எந்த பக்கம் கடல் இருக்குதோ அந்த பக்கம் நோக்கி ஓடுது. பூமி உருண்டைன்னு வேறு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு இடையில் பாருங்கள், பூமிக்குள்ளவும் நீர் ஓடுது, வெளியிலையும் ஓடுது, பூமியோட வெளியிலையும் ஓடுது, உள்ளவும் ஓடுது. ஆனால் அந்த தண்ணி எதை நோக்கி ஓடுது? நாம் தெரிஞ்சதெல்லாம் கடல் நோக்கி ஓடுதுன்னு சொல்கிறோம், சிலது பள்ளத்தை நோக்கி ஓடுதுன்னு சொல்கிறோம். பள்ளத்தை நோக்கி ஓடுறதுக்கு என்ன காரணம்? இல்லை இப்போ கடலை இருக்கிற ஏரியாவில் போயிட்டு அது சங்கமமாகுது அப்படின்னா, மேட்டு பகுதியில் இருந்து போகிறதெல்லாம் கடல் நோக்கியே போகுதுன்னா, இந்த பூமியை அந்தத்தில் தானே இருக்குது. நாம் இங்கே கொஞ்சம் தண்ணி வச்சோம்னா கீழே விழுந்து போகுது. கேட்டால் நம்ம புவி ஈர்ப்பு விசைன்னு தான் நம்ம எடுக்கிறோம். ஓகே, புவி ஈர்ப்பு விசை தான் அது இயங்கிறது. ஆனால் பூமிக்கு கொஞ்ச நேரம் இருங்க, பேக்ரவுண்டில் பேசிகிட்டே இருக்கிறாங்க, அது என்னன்னு கவனிக்கிறேன். மாலா, இப்படி இருக்கிறப்போ இந்த இடத்துல பாருங்கள், அதாவது எப்படி எங்கே விட்டோம், நாமும் இங்கே தண்ணி விடுறோம், அது போய் பூமியில் ஈர்த்துக்குது. நல்லா பாருங்கள், இங்கே ஆகாயம்,
இது ஆகாயம். இந்த இடத்துல இருக்கிறது வந்து நாம் இந்த இடத்துல இருந்து விடும்போது பூமி நோக்கி அது ஓடிடுது. அதாவது கீழே இழுக்குது. அதே பூமி இங்கே இருந்துச்சுன்னா நம்ம தண்ணி இங்கே வச்சோம்னா இங்கே இழுத்துக்கும். ஆனால் இங்கேருந்து மனிதர் நின்றுட்டு இங்கே பார்த்தோம்னா இங்கே தான் இழுக்குது அப்படின்னு நினைப்போம். சரி, எல்லாமே எல்லா பக்கம் இழுக்குது. ஓகேங்களா? அந்த விதத்தில் பார்க்கும்போது அப்போது இங்கே பாருங்கள், இந்த தண்ணி ஒட்டு மொத்தமாக ஈர்க்குது. அதாவது கல், மண், பாறை எல்லாம் சேர்ந்து ஈர்க்குதுல்ல. இது இந்த ஒட்டு மொத்தமாக அந்த இடத்துல தான் இது தண்ணீரும் சேர்ந்து மிதந்துட்டு இருக்கு. இந்த ஆகாயத்தில் பூமியோடு சேர்ந்து நாம் என்ன பண்ணுறோம், பள்ளத்தை நோக்கி ஓடுது தண்ணீர் அப்படின்னு சொல்கிறோம். நான் என்ன சொல்கிறேன், இந்த இடத்துல நல்லா யோசித்து பாருங்கள். பூமியோட வடிவத்துக்கு தகுந்த மாதிரி ஓடுது. பூமியோட வடிவங்கள் எப்படி இருக்குது? ஒரு இடத்துல பள்ளம் இருக்குது, மேடு இருக்குது. பூமியோட வடிவத்துக்கு தகுந்த மாதிரி தான் தண்ணீர் போக முடியும். பூமி வந்து வலதுபுறம் தான் சுற்றுது. ஆனால் வலதுபுறம் இந்த தண்ணியோடு தான் சேர்ந்து சுற்றுது. ஆனால் அந்த தண்ணியோடு சேர்ந்து சுற்றினாலும், அந்த கல் மண்ணோடு சேர்ந்து சுற்றினாலும், அதாவது திடப்பொருளான அந்த பூமிக்கு இடையில் வந்து கேப் இருக்குல்ல, அந்த கேப்பில் தண்ணீர் போகுது. நாம் வடக்கு நோக்கி இப்படி போகுதுன்னு நினைக்கிறேன்னு வச்சுங்க. இது வடக்கு திசை, இது தெற்கு திசை. இப்படி நோக்கி போகுது அப்படின்னா எல்லாமே தண்ணி இப்படி தான் போகுது அப்படின்னோம்னா நாம் நல்லா பார்க்குறோம். ஒரு தண்ணீர் வந்து நாம் கால்வாயில் விடுறோம்ல, நிலத்தில் பாய்ச்சும் போது கிழக்கும் ஓடுது, நம்ம எப்படி திருப்பி விடுறோமோ அப்படி ஓடுது. ஆனால் அது ஓடும்போது பாருங்கள், அது தாழ்வான பகுதி நோக்கி தான் ஓடும். சரி, தாழ்வான பகுதி நோக்கி ஓடுதுன்னா இப்போ நாம் பூமி அந்தரத்தில் இருக்குது, இங்கே தண்ணி எல்லாமே சேர்ந்து கவர் பண்ணி வச்சுக்குது. கீழே தாழ்வாக தானே இருக்குது, இந்த பக்கம் தாழ்வாக தானே இருக்குது, இந்த பக்கம் தாழ்வாக இருக்குது, அங்கெல்லாம் போகணுமே போகல. ஆனால் அது ஏன் தண்ணீர் வந்து ஒரு வடிவத்துக்கு தகுந்த மாதிரி அது மாறிக்கிட்டு தாழ்வான பகுதியை நோக்கியும் வடிவத்துக்கு தகுந்த மாதிரி மாறுது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு கண்டென்ட்டாக நான் கொடுக்கலான்னு இருந்தேன். அது இதுலேயே நான் சிந்திக்கிறதா இல்லை இன்னும் கூட ஒரு தனி கண்டென்ட்டாக கொடுக்குறதான்னு பார்க்குறேன். சரி, இப்போ இந்த விஷயத்தில் இன்னும் கொஞ்சம் உள்ளே போயிடுவோம். நல்லா பாருங்கள், பூமிக்கு ஈர்ப்பு சக்தி இருக்குல்ல, அதாவது பஞ்சபூதங்களான கலவையில் தான் ஒரு பூமி பந்தே இருக்குது. அந்த பூமியில் பாருங்கள் வெப்பமும் இருக்குது, அந்த பூமியில் பாருங்கள் தண்ணியும் இருக்குது, அந்த பூமிக்கு சுற்றி அவுட்புறத்தில் பாருங்கள் காற்றும் இருக்குது. அதே போல் திடப்பொருளான நிலம். இந்த பூமி எங்காவது ஒரு இடத்துல இருக்கணும்ல, அதுதான் வெற்றுவெளி ஆகாயம். ஆக இந்த 5 பூதங்களையும் ஒரு திரட்டி உருட்டி தான் வந்து அப்படி வச்சிட்ருக்குது. ஒரு உருவமாக நமக்கு காட்சி அளிக்குது. அந்த பூமி பந்துக்குள்ளே உள்ளே போய் நுழைஞ்சு பார்த்தோம்னா ஏழுமலை வேறு, ஆடு வேறு, மாடு வேறு, நீங்கள் வேறு, நான் வேறு, வீடியோ வேறு, எல்லாமே வெவ்வேறு வடிவங்களாக இருக்குது. ஆனால் அவுட்டில் தூரத்துலேருந்து பாருங்கள், அந்த இடத்துல உருண்டையாக இருக்குது பூமி, பார்க்கறதுக்கு ஒரே உருவம் போல் காட்சி. இப்போது நம்ம வந்த டிராஃபிக் விட்டுருக்கூடாது, ஏன்னா மெயின் இது வந்து எடிட்டும் பண்ண போகிறதில்ல, அப்படி டைரெக்டாக தான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். சரி, இப்போ பாருங்கள், இந்த உருண்டை இருக்குல்ல, இந்த உருண்டை நல்லா கவனிங்க. அதாவது நாம் வந்து தாழ்வான பகுதியை நோக்கி வந்து தண்ணீர் ஓடுதுன்னு சொல்கிறோம்ல, தாழ்வான பகுதியை நோக்கி தான் ஓடுது. அப்படி தாழ்வான பகுதியை நோக்கி ஓடுற தண்ணி இங்கே போயிட்டு கீழே வந்துட வேண்டியது தானே, ஏன் இதில் இழுத்து வச்சிங்க? இது நல்லா யோசித்து பாருங்கள். பூமியில் தண்ணி சுற்றி எல்லாமே இருக்குது, ஆனால் அது தாழ்வான பகுதியை நோக்கி பள்ளத்தை நோக்கி ஓடுதுன்றோம். சில பேர் திசையை வச்சு தான் நாம் எடுக்கிறோம். திசைங்கிறதே வந்து சொல்லப்போனால் மனிதன் வகுத்த கணக்கு தானே தவிர திசைங்கிறதே கிடையாது. ஒரு சூரியனுடைய சலனத்தை வச்சு நாம் கணக்கு போடுறது தான் திசைகள் கூட. அதை வச்சு தான் நம்ம எல்லாத்தையுமே வழி நடத்துகிறோம். இங்கே எல்லாமே வட்ட வடிவத்தில் தான் இயங்குது. சரி, இப்போது இந்த தண்ணி போய் தாழ்வான பகுதியில் விழ வேண்டியது தானே, கீழே போய் விழுந்துட வேண்டியது தானே. நாம் வந்து தாழ்வை நோக்கி ஓடுதுன்னு சொல்கிறோம், அது தாழ்வான பகுதி கீழே இருக்குதுல்ல. இங்கே கடலில் ஒட்டு மொத்தமாக 3 பங்கு வந்து 3ல் வந்து 2 மடங்கு ஏறக்குறைய தண்ணியே ஆக்கிரமிப்பு அதிகமாக இருக்குது. மீதி தான் 1 பங்கு நிலப்பகுதியாக இருக்குது. அப்போ அது என்ன ஆகும், அது கீழே வந்துட வேண்டியது தானே. நம்ம தாழ்வு நோக்கி ஓடுதுன்னு சொல்கிறோம்ல, வேலை. அதுக்கு என்ன காரணம் பாருங்கள், பூமிக்கு ஈர்ப்பு சக்தி இருக்குது. என்னோடய கற்பனை அது சரியா இல்லையான்றது நீங்கள் தான் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கணும். என்னுடைய யோசனை தான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது வந்து ஒட்டு மொத்தமாக தண்ணி இருந்தாலும் அது கீழே சிந்தாமல் அப்படியே இறுக்கி ஒரு உருண்டையாக வச்சுங்குதுல்ல, அங்கே தான் நிற்கிது எது, இறை சக்தியோட ஆற்றல். அதாவது பூமியோட உட்பகுதி பாருங்கள், படிக்கும்போது கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, அதனோட உட்பகுதி ரொம்ப வெப்பமயமானது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது வந்து அதுக்கு மூலாதாரம், ஒவ்வொரு உருவத்துக்கும் அதனுடைய மையம், அந்த மையம் தான் வந்து ஈர்த்து பிடிச்சி வச்சுட்டு இருக்குது. அதை தான் கடவுள் சக்தின்னு சொல்கிறோம். நாம் சொல்லப்போனால் நம்ம உடம்புல இயங்குற எல்லா சக்திக்கும் அதுதான் காரணம். அந்த சக்தி உட்பகுதியில் எல்லாத்தையும் சேர்த்து அது ஈர்த்து அங்கே வைக்கிது. அது ஈர்க்குது ஒரு பக்கம் இருந்தாலும்
விசைகள் 2 கேள்விப்பட்டிருப்போம். ஈர்க்கு விசை ஒன்றுனா விலக்கு விசை ஒன்று இருக்கும். இதில் பாருங்கள், இது தன்னைத்தானே ஈர்த்து வச்சிட்டு இருக்குது. வெளியில் இருக்கிற கோள் அதையும் ஈர்க்குது. அதனால தான் இங்கே இருக்கிற தண்ணி நமக்கு காற்று சுழற்சியை போய் மறுபடியும் ரிட்டர்ன் வர்றதுக்கு காரணமும் கூட. இதெல்லாம் இருக்குது. இது என்னோடய யோசனை தான். எதுவும் நான் சயின்டிஸ்ட் ஒன்றும் கிடையாது, யோசனை மட்டும்தான். இப்போது இந்த இடத்துல பாருங்கள், இந்த மையப்பகுதியில் இருக்கிற இந்த ஈர்ப்பு சக்தி எல்லாத்தையும் ஈர்த்து பிடிச்சி வச்சுட்டு இருக்குல்ல, இங்கே ஒரு பள்ளம் இருக்குதுனாலும் இந்த தண்ணீர் இப்படி போய் கீழே போகிறதும் கிடையாது. இல்லை இங்கேயே ஒரு பள்ளம் இருக்குதுனாலும் அந்த பள்ளத்தை நோக்கி தண்ணி ஓடினாலும் இது எதுக்காக பள்ளத்தை நோக்கி ஓடுது அப்படின்னா, இங்கே மையம் இருக்குதுல்ல, இது எப்படி தண்ணிச்சா வெளியே போகிறதில்ல, பூமியோட ஒட்டி தான் அது. அந்த தண்ணி கொஞ்சம் தண்ணி கூட அது போய் ஒட்டிக்கு போகுது, வடிவத்துக்கு தகுந்த மாதிரி மாறப்போகுது. அது எதை நோக்கி ஓடுது அப்படின்னா தாழ்வான பகுதியை நோக்கி ஓடலை, பூமியோட மையத்தை நோக்கி தான் ஓடுது. இது வரைக்கும் என்னுடைய மைண்டில் இதை பற்றி உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சில நேரம் யோசிப்பேன். அது எப்படி கண்டென்ட் கொடுக்குறதுன்னு ரொம்ப குழப்பத்தில் இருப்பேன். எல்லாத்தையும் அழகாக பேசி இப்படி கொடுக்கணும் அப்படின்னு வரவங்களையும் அது சிதறி போயிடும். உடனே உண்மை தூங்கி போயிடும், போலி உருவெடுத்துக்கும். இப்போ கூட பாருங்கள், இந்த கண்டென்ட்டை நான் இவ்வளோ தான் கொடுத்துருக்குறேன். இன்னும் இதில் டீப்பான விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. உடனே ஒன்று அப்படியே விஸ்வரூபம் எடுக்கும் பாருங்களேன். எடுக்கட்டும், பரவாயில்ல. எல்லாம் நம்ம தமிழர்கள் தானே, பயங்கரமாக வரட்டும். அதனால எந்த ஒரு எனக்கு வருத்தமும் கிடையாது. என்னென்னா ஒன்று, எங்கள் கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பேர் பெருமாள்து அப்படின்ற. என்னென்னா ஒன்று, சாரி, எதையுமே நான் இந்த மாதிரி வார்த்தை விடுறது கூட தப்பாக போயிடுது. ஏன்னா ஒருத்தருக்கு கஷ்டமாக இருக்குது. இந்த வீடியோ எடிட் பண்ணக்கூடாது. அது அந்த விதத்தில் தான் உங்களுக்கு அப்படியே போட்டு கொடுக்க போகிறேன். ஏன்னா ஏதாவது ஒன்று சொன்னால் ஏற்கனவே ஒரு டைம் தப்பான முறைக்கு என்னுடைய வார்த்தை போயிடுச்சு. அதாவது மனுஷனுக்கு கெட்ட நேரங்கிறது ஒன்று வந்தே தீரும் எப்போவுமே. ஏன்னா வாழ்க்கை ஒவ்வொரு மனுஷனுக்கும் 12 பாவங்கள் இயங்குது ஒரு காலச்சக்கரத்தில். அதில் 8ஆம் வீடு புள்ளி ஒரு நாளைக்கு ஒருத்தர் தொட்டே ஆகணும். அது எனக்கும் உண்டு. அப்போது விளம்பரம் நம்மளை பற்றி தவறான முறையில் போகும். நம்ம நல்லதாகவே சொல்லி நல்லதாகவே யோசித்து விட்டுருப்போம், ஆனால் அது தவறாக போகும். அதனால் இந்த பழமொழி சொல்லும்போது கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்குது. அது ஒருத்தருக்கு பிடிக்காது, ஒருத்தருக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அப்படியே ஏதாவது அந்த பழமொழிகள் ஏதாவது தவறு இருந்தாலும் மன்னிச்சிங்க, பரவாயில்ல. நான் எப்பவும் நல்லதை பற்றி யோசிப்பேன், நல்லதை பற்றி தான் வெளிப்படுத்துவேன். என்னுடைய இயல்பு. அதாவது கனவுல இருந்தாலும் சரி, பதறி ஒரு தீங்கான விஷயத்த எப்படி சொல்லலாம், அதாவது என் மனசாட்சியை கொண்டுட்டு ஒரு வேலையை நான் செய்ய மாட்டேன் என்றைக்குமே. தவறுங்கிறது என்றைக்குமே எனக்கு தவறு தான். அது என்னால் மன்னிக்க முடியாது. அதை தான் தன்னெஞ்சு அறிவது போய் ஏற்க போய் தப்பின்னு தன்னெஞ்சை தன்னை சுடுனாங்க. அந்த மாதிரி இயல்பு எனக்கு இயல்பாக உண்டு. ஆனால் சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் எதிர்பார்வையில் அடுத்தவங்க கண்ணுக்கு நான் எதிரியாக மாறிட்டேன் திடீர்னு பார்த்தா. அதாவது சமயத்தில் எப்படி சொல்லலாம்னா, மீன்குட்டிக்கே நீச்சல் கற்றுக் கொடுக்குற நிலைமை ஆயிடுச்சு. அதாவது குறிப்பாக சொல்லணுன்னா, நான் எல்ராடில் நீரோட்டம் பார்க்குறது இல்லைங்கிறதுனால எனக்கு நீரோட்டம் பார்க்க தெரியாது அப்படின்ற மாதிரி நினைக்கிறது ரொம்ப தப்பான விஷயம். காரணம் என்னென்னு கேட்டுங்க, இவ்வளோ விஷயத்தை கொடுக்குற எனக்கு எல்ராடில் நீரோட்டம் பார்க்க தெரியாதா? எல்லா பொருளும் எடுத்துன்னு போயிட்டு நம்ம போராடிக்கிட்டு இருக்கணுமா? ஏதாவது ஒரு கருவி இருந்தால் போதும், அதை முடிச்சுட்டு வரலாம். நமக்கு எது வசதி இருக்குதோ அதை முடிச்சுட்டு வரலாம். அறியுறது தான் அங்கே எல்லாமே. அதனால தான் அவ்வளோ கஷ்டமாயிடுச்சு எனக்கு. அந்த போன ஒரு வீடியோ, ஒரு ஜனவரி அதுவும் நான் ஆர்வப்பட்டு கொடுத்த ஒரு வீடியோ எனக்கு ரொம்ப மன கஷ்டத்தை கொடுத்துச்சு. ஏன்னா எவ்வளோ விஷயங்களை சொன்னேன். அப்படி சொல்லும்போதெல்லாம் கைத்தட்ட ஆள் இருந்த எனக்கு கை கொடுக்க ஆள் இல்லாமல் போயிட்டு தனிமரமாக நின்று ஃபீல் பண்ணேன். ஒரு ஜனவரி, ஒரு 2022 தடவையாக ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஒரு உற்சாகம் கொடுத்து ஒரு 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 மனுஷனுக்குள்ளே இருக்கிற தன்மை வெளிக்கொண்டு வர்றது ஒரு புத்திசாலிக்கு அழகு. ஆனால் இதுவே எனக்கு ட்ரெண்டிங் ஆகிடுச்சு. ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன். ஒரு 2022 எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வலி வேதனையும் ஆகிடுச்சு. நான் ஆசைப்பட்டு கொடுத்த ஒரு வீடியோ தவறான முறைக்கு போயிடுச்சு. அதாவது நல்லா புரிஞ்சுங்க, ஒரு நீரோட்டம் பார்க்குறோம் அப்படின்னா இதில் தான் பார்க்கணும், அதில் தான் பார்க்க நமக்கு தெரியுங்கிறதெல்லாம் கிடையாது. இவ்வளோ விஷயம் சொன்ன எனக்கு அதை செய்ய தெரியாதா? அதாவது ஏரியில் நீந்தவனுக்கு தெரியும், ஆனால் கடலில் நீந்த தெரியுமான்னு ஒரு மீன்கிட்ட கேட்குற கேள்வி இது. நான் நினச்சா என்னை அசைய விட்டும் பயன் பார்ப்பேன், அசையாமல் நின்றும் பார்ப்பேன், எப்படி வேணாலும் பார்ப்பேன். ஆனால் அதாவது ஒரு சிலர் மைண்டுக்கு எப்படி இருக்குன்னா, இதில் தான் பார்க்க முடியும், அதில் தான் பார்க்க முடியும்னு இருக்கிற மைண்டில் இருக்கிறவங்கள தான் அப்படி. இது
நான் வந்து எப்போவுமே வந்து ஒரு வழியில் போயிட்டு நோஞ்சிட்டு இருக்க மாட்டேன், இதுதான் பாதைன்னு சொல்லிட்டு டோட்டலாக எஸ்கேப் ஆகி வானமண்டலத்துலேருந்து பூமியை பார்க்கணும்னு நினைக்கிறாள் மனசாலியே. அப்போ என்ன ஆகும், அப்போ தான் பூமியில் எங்கெங்கே போனால் எந்த பக்கம் வழி வரும், இது எப்படி எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியும். அதுபோல் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய கலையை வந்து ஒரே கோணத்திலிருந்து நீரோட்டன்ற ஒரு கோணத்திலிருந்தே பார்க்கக்கூடாது. இது வந்து தொலை உணர்தல்னு ஞானி எடுத்தாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வேறு இருக்குது, பிளட் குரூப் பற்றியெல்லாம் அதெல்லாம் சொல்கிறேன். ஒரே கண்டென்ட்டில் எடுத்து போட்டு குழப்பிடக்கூடாது உங்களை. சரி, முடிவாக என்ன இந்த கண்டென்ட் கொடுத்ததுனால ஒரு யூஸிங் நல்லா யோசிச்சுங்க. அதாவது நீருங்கிற ஒரு உருவம் வடிவத்துக்கு தகுந்த மாதிரி தான் மாறும், தாழ்வான பகுதியை நோக்கி ஓடாது. அதை நல்லா நோட் பண்ணிங்க. இந்த மரத்தில் ஓடுது பாருங்கள் நீர், அது மேற்பகுதி, தாழ்வான பகுதி கீழே இருக்க, ஏன் மேலே ஓடுது யோசித்து பாருங்கள். உங்கள் உடம்புல ஓடுது பிளட்டு, அது ஒரு நீர். அது ஏன் தாழ்வான பகுதி கால் பகுதியிலே இருக்க வேண்டியது பிளட்டு, ஏன் மேல் நோக்கி ஓடுது? இப்படி பார்த்தோம்னா வடிவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் தண்ணீர் ஓடுது பூமிக்குள்ளே. ஆனால் எல்லாமே ஒரு உருவத்தோட மையத்தை நோக்கி தான் ஓடுது. பூமிங்கிற பெரிய உருவத்தில் அதனுடைய மையத்தை நோக்கி பூமிக்கு வெளிப்பகுதியில் இருக்கிற அனைத்துமே வந்து அதனுடைய வடிவத்துக்கு தகுந்த மாதிரி ஓடுது. அதில் ஒவ்வொரு உருவங்களும் தனித்தனியாக இருந்துச்சு. மரம், செடி, கொடி, மனிதன் எல்லாம் ஒரு தனித்தனியாக இருந்தால் அந்தந்த வடிவங்களுக்கு தகுந்த மாதிரி அதனுடைய மையத்தை நோக்கி ஓடுது. நம்ம மையம் எங்கே இருக்குது கண்டுபிடிங்க. நமக்குள்ளும் அந்த நீர் ஓடுது. அதனால் இந்த திசையிலிருந்து இந்த திசையில் தான் வந்து தண்ணீர் போகுதுங்கிறது வந்து கிடையாது. அப்படி பார்த்தோம்னா வடக்கு தெற்கில் இருந்து தான் வரி வரியாக ஓடுமே தவிர தண்ணி, அப்படி தண்ணீர் அது ஓடணும் அப்படின்னா இந்த பூமி பந்தில் எல்லாமே வடக்கு தெற்கில் தான் கோடு இருக்கும். பூமியை பிளந்து பாருங்கள், எல்லா பக்கமும் இருக்கும் திசை. அதாவது வந்து வடக்கு திசையில் தண்ணீர் சுற்றுதுங்க, இது பூமி சுற்றுதுங்கிறதுனால வடக்குலேருந்தே தெற்கு போகும் அப்படிங்கிறது கிடையாது. எல்லா பக்கமும் தண்ணீர் எப்படி வேணாலும் போகும். தாழ்வான பகுதியை நோக்கியும் அது வடிவத்துக்கிட்ட வந்து மாதிரி அதில் திடப்பொருள், எது பூமிங்கிறது திடம், நீருங்கிறது திரவம். அப்போது அந்த திடத்தை அது ஊடுருவி ஊர்ந்து செல்லும். அப்படி செல்லும்போது அது எதை நோக்கி செல்லுதுன்னா அந்த தண்ணீர் இருக்கக்கூடிய திடத்தோட மையத்தை நோக்கி செல்லும். ஒரு திடங்கிறது திரவங்கிறது வந்து நம்ம திக்னஸ் திண்மத்தையும் வச்சு நம்ம எடுக்கிறோம். ஆனால் இந்த திட உருவம் கூட சரி, திரவமாக இருந்தாலும் சரி, எல்லாமே அணுக்களால் ஆனது. அப்போ பல கோடி அணுக்களுடைய சேர்க்கை ஒரு திடம். இன்னும் எவ்வளோ இருக்குது, என்ன பண்ணுறது. எனக்கு ஒரு ஆசை தான், சயின்டிஸ்டாக இருந்திருந்தா எப்படி இருக்குன்னு. அப்பாவுக்கு எல்லா வசதியும் இருந்தோம், படிக்க வேண்டிய வயசில் நமக்கு வழிமுறை சொல்லித்தரத்துக்கு அந்த ஃபீல்டில் நான் வளர்ந்த இடத்துல எல்லாம் போயிடுச்சு. அதே சமயம் நமக்கு இருக்கிற தேவையற்ற கற்பனைகள், நம்மளுடைய பாதைகள் மாறி போச்சு. எந்த பாதையில் போகிறதுன்னு தெரியாத அன்றைக்கி இருந்த அறியாத பருவன்றது அந்த மாதிரி ஓடிட்டேன். ஆனால் நான் ரொம்ப அடிக்கடிக்கு ஃபீல் பண்ணுறது 2 விஷயத்தை மிஸ் பண்ணிட்டேன். ஒன்று, ஆசிரியர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், அது நடக்காமல் போயிடுச்சு. சயின்டிஸ்ட் ஆசைப்படலை, அப்போ பட்டிருந்தேன், நான் அதை நிறைவேற்றிருப்பேன். ஆனால் இப்போ நினைக்கிறேன், ஒன்று ஆசிரியர் ஆகணும், இல்லை விஞ்ஞானி ஆகணும். எனக்கு இது 2 ஒன்று தான். காரணம் என்னன்னு கேட்டுங்களேன், விஞ்ஞானங்கிறது மனித குலத்தை வந்து வளர்த்தெடுக்கிறதுக்கு ஒரு வழியை கொடுக்க முடியும் நம்மளால். அதே ஒரு ஆசிரியருங்கிறது பாருங்கள், அதாவது ஒரு மனிதனுடைய அனைத்தையும் ஆரம்பத்திலிருந்தே அவனுடைய கோட்பாடுகளை, அவனுடைய மனநிலையை மாற்றி ஒரு மாணவர்களை வளர்க்க முடியும். அதனால் நான் ரொம்ப ஆசைப்பட்டது இந்த 2 லைஃப்பில். அது கல்வி தரம்னு சொல்லிவிட்டு நம்மளை கொண்டு வந்து போகிறதுனால அதெல்லாம் இயலாது. சரி, இதான் கண்டென்ட். இன்றைக்கி பிடிச்சிருந்தா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதாவது வேறு ஏதாச்சும் தவறாக இருந்தாலும் தெரிவிங்க, தப்பே கிடையாது. ஏன்னா இது யோசனை மட்டும்தான், முடிவு கிடையாது. யோசிக்க வேண்டியது நீங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி நண்பர்களே.